ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன ஆஃபர் பார்க்க போறோம்னா 2 kg பெட்ஸ் லைஃப் தான். இதோட எம்ஆர்பி பிரைஸ் வந்து 1650 வரும். ஆனா நம்ம கிட்ட ஆஃபர்னால 1100 தான். இந்த 2 kg பெட்ஸ் லைஃபோட என்ன வரப்போகுதுன்னா, ஒரு ஹேண்ட் ஃபீடிங் ஸ்பூன் ஒன்றும் ஹேண்ட் ஃபீடிங் சிரஞ்சு ஒன்றும் 12 ml. நீங்க 1100 மட்டும் பே பண்ணா போதும். இது ஆல் ஓவர் இந்தியாவுக்கு நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரலாம். ஹோம் டெலிவரியே பண்ணலாம் 1100லேயே. இந்த மாதிரி பெட் ரிலேட்டடா எதனா ஆஃபர் எதனா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.